வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து ஒரு குட்டி அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இது அன்பாக்சிங் பண்ணி ஃபுல்லாக என்ன பொருள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிப்போம். பேக்கிங் பார்த்தா பக்காவாக இருக்குது. பார்த்தவங்களுக்கே தெரியும், அதாவது டிசி லைனு ஏசியாக கன்வெர்ட் பண்ணுற எஸ்எம்பிஎஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா 1000 வாட்ஸ் வரைக்கும் அவுட்புட் தரும். நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, ஆன்லைனில் பார்ப்பீங்க, நிறைய வெப்சைட்லேயும் இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து நல்லா இல்லை. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு கீன்னு ஒரு சவுண்டு, அதனால் வந்து அதெல்லாம் வந்து சரியில்லை. இதனுடைய ரேட் பார்த்திங்கன்னா 1100 ஆகும். கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். 12 வோல்ட் வந்து கன்வெர்ட் பண்ணி ஏசியாக மாற்றி தரும். அதுதான் இதனுடைய ப்ராசஸ்ஸு. ஸோ இது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து 12 வோல்ட் வந்து லைனை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த ப்ளக் பாயிண்ட் வழியாக நம்ம வந்து ஏசி லைட்டை வந்து ஆன் பண்ணுவோம். பிரைட்னஸ் எப்படி இருக்குது சொல்லிட்டு பார்த்துக்கலாம். இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி வெளியே எடுத்தாச்சு. இதனுடைய யூசேஜ் என்ன அப்படி சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இது வந்து 12 வோல்ட் வந்து பேட்ரி கனெக்ஷனை வந்து நம்ம கொடுக்கும்போது அது வந்து 210 வால்ட்லேருந்து நமக்கு வந்து ஏசி கரண்ட்டை வந்து மாற்றி தருது. அதனுடைய யூசேஜ்லாம் நம்ம அதுக்கடுத்து எடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படி சொல்லிட்டு பார்ப்போம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு பிளாக் அண்டு ரெட் ஒயர் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம வந்து 12 வோல்ட் பேட்ரி கனெக்ஷனில் வந்து கொடுத்துடணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நமக்கு வந்து 2 ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்திங்கன்னா மெயின் லைன் ஆன் பண்ணும்போதே ஒரு ப்ளக் பாயிண்ட் வந்து ஆன் ஆகும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் லைன் வந்து பிளாக் சுவிட்ச் வந்து இந்த பக்கம் ப்ளக் பாயிண்ட் வந்து ஒர்க் ஆகும். ஸோ அதுதான் இது வந்து என்னுடைய ஒர்க்கிங் ப்ராசஸ். இது எங்கே தயாரிக்கப்படுது அது பார்த்திங்கன்னா இது வந்து மேட் இன் இந்தியா. அதாவது சென்னையிலே தயாரிக்கப்படுற ஒரு ப்ராடக்ட். இது பார்த்திங்கன்னா குவாலிட்டின்னு பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க என்னுடைய யூசேஜ்லாம் என்னென்ன அப்படி சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா பிராண்டிங் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஆனால் பொருள் வந்து நல்ல தரமான பொருள். நீங்கள் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்லைனில் பார்த்திங்கன்னா 700 கிடைக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சரியில்லை அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க நிறைய பேர் ரிவ்யூவில். பட் இருந்தாலும் நிறைய பெரிய பெரிய யூடியூபர்ஸ் இது அதான் நல்லா இருக்குது அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் அந்த பொருள் வந்து நிறைய பேர் வாங்கி வேஸ்ட் ஆக்குறாங்க. நீங்கள் கமெண்ட்ஸை பார்த்தா கூட தெரியும். ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூசேஜ் நல்லாயிருக்கும். ஓவர்லோடு பிரச்சனையும் கிடையாது. எந்தவித டேமேஜும் ஆகாது, ஷார்ட் சர்க்யூட்டும் ஆகாது. நம்ம வந்து இதை அடுத்தடுத்து நம்ம இங்கே பார்க்க போகிறீங்க என்னென்னலாம் இதை வச்சு பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு. சரி, தொடர்ந்து பார்த்துட்டு 12 வோல்ட் பேட்ரி பேக் நம்மக்கிட்ட இருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா 12 வோல்ட் லித்தியம் பெரோபாஸ்பேட் பேட்ரி பேக்கு. இப்போ நம்ம இதை வந்து கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஆன் பண்ணிப்போம். ஆன் பண்ணிவிட்டு ரெட் கலர் லைட் எரியுது. ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து ஹோல்டர் கனெக்ஷன் எடுத்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் மேலே இது பார்த்திங்கன்னா 60 வாட்ஸ் குண்டு பல்பு. இது வந்து நம்ம இதில் லைன் கனெக்ஷன் கொடுப்போம். எரியுதான்னு பார்ப்போம். இப்போ நம்ம லைன் எடுத்தாச்சுங்க. ஆன் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது வந்து 60 வாட்ஸ் குண்டு பல்பு. 60 வாட்ஸ் குண்டு பல்பை இது வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுக்குது. இதனுடைய ப்ராசஸ் வந்து நல்லா பார்த்தோம். அதாவது நம்ம வந்து
12 வோல்ட் பேட்டரி லைனை எப்படி ஏசியாக மாற்றுறது சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்னென்னலாம் ஓவர்லோட் கொடுக்கலாம் அப்படி சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம இதில் வந்து 12 தான் கனெக்ட் பண்ணணுமா அப்படி சொல்லிட்டு கேட்பீங்க. இல்லை 12 இல்லை, நீங்கள் 140 60 36 எந்த வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைங்க வந்து 12 வோல்ட் பேட்டரி லைன் வந்து எத்தனை இருந்தாலும் நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணிக்கலாம். இது நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கேட்குற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பொருள் வந்து உங்கள் வீடை தேடி வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.